ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு மை சேனல் ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா கஷாயம் எப்படி வைக்கிறதாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கஷாயம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் சுக்கு, மிளகு, திப்பிலி, சித்திரத்தை அண்ட் மஞ்சத்தூள். ஓகே, எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கணும். அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் 2 டம்ளர் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ சூடாக ஆரம்பிச்சிட்டு சூடாகிட்டுருக்கும் போது லைட்டாக அந்த கொதி வரும் இல்லைங்களா, அப்போ நம்ம எடுத்திருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும். நான் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் வச்சு நுணுக்கி எடுத்துக்கோங்க. அண்ட் சுக்கு, மஞ்சத்தூள் நான் பவுட்ரு ஃபார்மில் வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். சுக்குன்றது வேறு எதுவும் இல்லைங்க, ட்ரை ஜிஞ்சரை தான் நம்ம சுக்குன்னு சொல்கிறோம். அது வாயு பிரச்சனையை சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் உடல் சோர்வையும் குணப்படுத்தும். மிளகு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நம்ம நரம்பு மண்டலத்திற்கு புத்துணர்ச்சியை கொடுக்குது. இருமல் சளி பிரச்சனைகளையும் குணப்படுத்துது. திப்பிலி என்ன செய்யுது அப்படின்னா, தொண்டை கரகரப்பை சரி செஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் மூலம் மற்றும் மலச்சிக்கலையும் குணப்படுத்தும். சித்திரத்தை உடல் உஷ்ணத்தை அகற்றும், பசியை தூண்டும், இருமல் மற்றும் காய்ச்சலை குணப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யும். டர்மரிக் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னாக்கா, நம்ம ரத்தத்தை சுத்திகரிக்கும், மூக்கரைப்பு, வறட்டு இருமலை குணப்படுத்தும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அண்ட் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்குது. இது எலும்புகளில் ஏற்படும் வலியையும் குணப்படுத்தும். ஓகேங்க, இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அண்ட் பாருங்கள், இந்த எசன்ஸ் எல்லாம் எப்படி இறங்கியிருக்குன்னு. ரொம்ப நல்ல மணமாகவும் இருக்குது. ஓகே, இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போதே தெரியுது எந்த அளவுக்கு அதோட சாரெல்லாம் இறங்கியிருக்குன்னு. ஓகே, இப்போ நம்ம வடிகட்டியாச்சு. இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. உங்களுக்கு உடம்பு வலி, இருமல், சளி, காய்ச்சல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை வச்சு குடிங்க. ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for watching and please subscribe my channel.